அது அதை எடுத்து எங்களுக்கு போடலாம். அப்படி அப்படி ஆனால் ஒரு முட்டை வீக்கி போடுங்க. நல்லா தெரியல இன்னும் ஓரத்தை மாற்றிக்கிட்டேன். எடுத்துட்டு பாதி போடு, அரிஞ்சு போடு, கட் பண்ணி போட்டால் தானே அதில் அழகாக தெரியும். சீக்கிரம் கட்டி தரணுமா இதை எடுத்துடலாம். சரிங்க, அடுத்து பார்க்கணுமா? எல்லாம் வேண்டியதில்லை, நீங்கள் போடு. அப்படி மேலே போட்டுட்டிங்கன்னா அது இதாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அது போட்டால் தான் அது லைக் பண்ணுவாங்க. உதுக்கிறது இதில் உதுக்கிறது குத்தி நேரம் கத்துருவோம். நான் அது கம்மி கல்லே ஒரு கற்றுக்கிறான். முட்டையெல்லாம் போடணுமா? அதெல்லாம் தேவையா? முட்டை ஒரு முட்டை மட்டும் போடணும். முட்டை போடுங்களா? அதில் ஊற்றுங்க, அதில் ஊற்றுங்க. இது நல்லா இருக்கு. இறக்கிட்டியா? வாட்ஸ்அப்பில் போக போகுது, கொஞ்சம் எடுத்து வாட்ஸ்அப்பில் போக போகுது. சாப்பிடு வாட்ஸ்அப்பில் போக போகுது. வாட்ஸ்அப் போகுது. ஆமாம், பின்னேற்கில் இருக்கிறது வெளிநாட்டுக்கு அனுப்புறது. நேற்று முட்டை புரோட்டா எடுத்தாங்க மத்தியானம். அதெல்லாம் நைட்டு மட்டுமா பார்த்துக்கலாம். அப்படி லைட்டாக இது ஒன்று பண்ணுறது போதும். தோசை 4 தோசை.